அனைவருக்கும் வணக்கம். நான் அசோக் ராஜ். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃப்ரெஷர் இப்போ வந்து ஒரு ரூம் இருக்குது, ஒரு ரூம் இருக்கட்டும், இல்லை ஒரு ஆஃபீஸ் ரூம் இருக்கட்டும், இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது ஒரு பெரிய ஹால் இருக்கட்டும், இல்லை ஒரு கிச்சன் இருக்கட்டும், அந்த மாதிரி இடத்துல உங்களோட ஃப்ரெஷர் ரெக்யர்மெண்ட் எவ்வளவு தேவைப்படுகிறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ, சரிங்களா? ஸோ இந்த ஃப்ரெஷர் வந்து எதுக்கு தேவை அப்படின்றது உங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஃப்ரெஷர் அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து ஃபார் ஒரு ஒர்க் ஸ்டேஷன் இருக்குது அப்படின்னா, அந்த ஒர்க் ஸ்டேஷனில் CO2 லெவலில் வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்காக நம்மளுக்கு ஃப்ரெஷர் தேவைப்படும் அப்படின்ற ஒரு சினாரியோ. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட்லாம் போனீங்கன்னா அந்த கார்பன் மோனாக்சைடோட லெவலில் வந்து டைல்யூட் பண்ணுறது, நாட் ஓன்லி கார்பன் மோனாக்சைடு, அதர் ஹசார்டஸ் கேஸஸ் நிறைய இருக்கும், அதெல்லாம் வந்து டைல்யூட் பண்ணுறதுக்காக அங்கே வந்து நம்ம CO2 லெவலில் மெயின்டைன் பண்ணுவோம். கார்பன் மோனாக்சைடு லெவலில் மெயின்டைன் பண்ணுவோம். அதுக்கு அங்கே நீங்கள் மெயின்டைன் பண்ணணும்னா அங்கே ஒரு ஃப்ரெஷர் தேவைப்படும். இந்த மாதிரி நிறைய நீங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ இதெல்லாம் ஃப்ரெஷருக்கான ரெக்குயர்மெண்ட். ஸோ இப்போ வந்து எனக்கு வந்து ஒரு ரூம் இருக்குது, ஒரு ஆஃபீஸ் இருக்குது, அந்த ஆஃபீஸில் எனக்கு வந்து எவ்வளோ ஃப்ரெஷர் வந்து தேவைப்படும் அப்படின்றது நீங்கள் கால்குலேட் பண்ணணும் அப்படின்னா ஈஸியாக கால்குலேட் பண்ணலாம். அதுக்கு தெரிய வேண்டிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 விஷயம் மட்டும்தான். அதாவது என்ன அப்படின்னா, முதல்ல வந்து எவ்வளோ பேர் வந்து அந்த ஆஃபீஸில் யூட்டிலைஸ் பண்ண போகிறாங்க, நம்பர் ஆஃப் பர்சன். அடுத்தது வந்து அந்த ஆஃபீஸோட ஏரியா. ஸோ நம்பர் 2. அடுத்தது வந்து CFM per பர்சன், ஒரு பர்சனுக்கு எவ்வளோ CFM வந்து தேவைப்படும், எவ்வளோ ஏர் ஃப்ளோ ரேட் தேவைப்படும் அப்படின்றத வந்து தெரியணும். அடுத்தது வந்து அந்த ஒரு ரூமுக்கு பர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எவ்வளோ ஏர் ஃப்ளோ ரெக்யர்மெண்ட் வந்து தேவைப்படும் அப்படின்றது தெரியும். இந்த 4ம் தெரிஞ்சது அப்படின்னா, ஸோ நீங்கள் ஈஸியாக வந்து நீங்களே வந்து ஃப்ரெஷர் உங்களுடைய ரூம் எந்த ரூமாக இருந்தாலும் சரி எவ்வளோ ஃப்ரெஷர் தேவைப்படும் அப்படின்றத நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம், சரிங்களா? ஸோ இது டிஸ்கஸ் போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு வீடியோ உங்களுடைய வந்து சேரும், சரிங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஒரு சின்ன ஒரு இதில் தான் போடுறேன். ஸோ ஃப்ரெஷர் கால்குலேஷன் அப்படின்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்முலா வந்து VBZ = RP × PZ + RA × AZ. ஓகே, ஸோ இதுதான் வந்து ஜென்ரல் ஃபார்முலா. ஸோ இதில் ஃப்ரெஷர் ரெக்வயர்ட் இன் CFM = ஏர் ஃப்ளோ, அதாவது இந்த ஃபார்முலாவை நான் உங்களுக்கு இன்னும் சிம்பிளிஃபை பண்ணி நான் சொல்லியிருக்கேன். ஸோ எனக்கு வந்து ஃப்ரெஷர் ரெக்வயர்ட் இன் CFM எனக்கு வேணும். ஸோ அதுக்கு நான் வந்து எப்படி இதை ரீரைட் பண்ணி எழுதுறேன்னா, ஏர் ஃப்ளோ ரெக்வயர்ட் per person into number of person plus ஏர் ஃப்ளோ ரெக்வயர்ட் per area into total area. நல்லா புரிஞ்சுதா? ஸோ ஏர் ஃப்ளோ ரெக்வயர்ட் per person into number of person, ஏர் ஃப்ளோ ரெக்வயர்ட் per area into total area, சரிங்களா? ஸோ இப்போ ஒரு ஆஃபீஸ் ரூம் நான் கன்சிடர் பண்ணிக்கிறேன். ஆஃபீஸ் ரூமில் பிரேக் ரூம் நான் கன்சிடர் பண்ணிக்கிறேன். இதோட ஏரியா உங்களுக்கு வேணும்னா லெங்த் இன்ட்டு பிரெத். ஓகே, லெங்த் இன்ட்டு பிரெத் போட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ ஏரியான்னு கிடைக்கும். ஸோ நான் ஏரியா வந்து 1000 ஸ்கொயர் ஃபீட் நான் எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி இந்த ஆஃபீஸில் எவ்வளோ பேர் யூட்டிலைஸ் பண்ண போகிறாங்கன்னா 20 பேர் யூட்டிலைஸ் பண்ண போகிறாங்க. ஸோ ஐ கன்சிடர் as 20 as ஆக்குபெண்ட். ஓகே, ஸோ இப்போ இந்த ஃபார்முலா நான் அப்ளை பண்ண போகிறேன். ஸோ இப்போ வந்து ஏர் ஃப்ளோ per person 5, நம்பர் ஆஃப் பர்சன் 20 ப்ளஸ் ஏர் ஃப்ளோ per ஏரியா 0.12, டோட்டல் ஏரியா 1000. ஸோ இந்த 20ன்றது 1000ன்றது நம்மளுக்கு தெரியும். இது ரெண்டும் வந்து நம்மளுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. அது என்னன்றதை நான் வந்து சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இதை நீங்கள் சிம்பிளிஃபை பண்ணீங்கன்னா 100, இதை சிம்பிளிஃபை பண்ணீங்கன்னா 120. ஸோ டோட்டல் ஏரியா வந்து 220 CFM. ஸோ என்ன இந்த மாதிரி ஒரு ஆஃபீஸ் ரூம் 20 ஆஃபீஸ் ரூமில் இருக்கிற ஒரு பிரேக் ரூமுக்கு, ஆஃபீஸ் ரூமில் நிறைய கேட்டகரி இருக்கும். ஆஃபீஸ் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பிளேஸ் ஏரியா இருக்கும், இல்லை பிரேக் ரூம் இருக்கும், அந்த மாதிரி நிறைய இருக்கும். அதில் ஒரு கேட்டகரி ஆஃபீஸில் பிரேக் ரூமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு எவ்வளோ CFM தேவைப்படும்னா 220 CFM வந்து எனக்கு தேவைப்படுது. எப்போனா 20 பேர் வந்து அங்கே இருக்காங்க, அதோட ஸ்கொயர் ஃபீட் ஏரியா வந்து 1000 ஸ்கொயர் ஃபீட். ஓகே, ஸோ இந்த ரெண்டு நான் வந்து போட்டு நம்பர் ஆஃப் பர்சன் டோட்டல் ஏரியா, இந்த ரெண்டு நான் இங்கேருந்து எடுத்தேன். ஏர் ஃப்ளோ ரெக்வயர்ட் per person, ஏர் ஃப்ளோ ரெக்வயர்ட் per ஏரியா இங்கேருந்து எடுத்தோம் அப்படின்னா #62.1. #62.1 என்ன சொல்லுது அப்படின்னா வென்டிலேஷன் ஃபார் அக்செப்டபிள் இன்டோர் ஏர் குவாலிட்டி, சரிங்களா? வென்டிலேஷன் ஃபார் அக்செப்டபிள் இன்டோர் ஏர் குவாலிட்டி தான் #62.1. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேபிள் 6.2.2.1, அதாவது மினிமம் வென்டிலேஷன் ரேட் இன் பிரீத்திங் ஜோன், அந்த டேபிள் போய் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டேபிளில் ஒரு கேட்டகரைஸுக்கு எவ்வளோ வந்து CFM per person, CFM per ஏரியா எல்லாமே கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? அந்த டேபிளில் வந்து போய் பார்த்தீங்க அப்படின்னா நான் இப்போ அதை வந்து பிரேக் ரூம் எடுத்துக்கேன். பிரேக் ரூமுக்கு CFM per person வந்து பார்த்தீங்கன்னா 5, CFM per ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா 0.12 எடுத்திருக்காங்க. ஸோ அந்த ஒரு லாஜிக் அவங்க சொன்ன ஆக்சுவலில் டிக்ளேர் பண்ண அந்த வேல்யூ, கான்ஸ்டன்ட் வேல்யூ எடுத்து தான் இதை நான் அப்ளை பண்ணியிருக்கேன். இது வந்து நான் ஆஃபீஸ் ரூமும் நான் எடுத்திருக்கேன். இதுவே வேற கேட்டகரிக்கு என்ன வேணுமோ, உங்களுடைய கிச்சன், உங்களுடைய பேஸ்மெண்ட், வாட் எவர் இட் இஸ், என்ன வேணுமோ அதெல்லாம் உள்ள போய் பார்த்தீங்கன்னா அதுக்கு அந்த 2 வேல்யூ இருக்கும், சரி? CFM per person அண்ட் CFM per ஏரியா. ஸோ அதை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் இந்த ஃபார்முலா நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா எவ்வளோ CFM அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகே, ஸோ ஃப்ரெஷர் கால்குலேஷன் பண்ணுறதுக்கு என்ன தேவை அப்படின்னா #62.1ல டேபிள் 6.2.2.1 நீங்கள் போனீங்க அப்படின்னா ஒரு டேபிள் வரும். அதில் என்ன கேட்டகரி இருக்கோ அதில் CFM per person, CFM per ஏரியா எடுத்துக்கங்க. நம்பர் ஆஃப் பர்சன் உங்களுக்கு தெரியும், நம்ம டோட்டல் ஏரியா உங்களுக்கு தெரியும். ஸோ இதெல்லாம் நீங்கள் அதில் அப்ளை பண்ணி
வேல்யூ நம்ம ஃபார்முலாவில் நீங்கள் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ ஃப்ரெஷ் ஏர் வந்து உங்கள் ரூமுக்கு தேவை, உங்களுடைய எவ்வளோ ஃப்ரெஷ் ஏர் வந்து உங்கள் ஹாலுக்கு தேவை, வாட் எவர் இட் இஸ், என்ன ரெக்கமெண்ட் நீங்கள் போகிறீங்களோ அதுக்கு நீங்கள் ஃப்ரெஷ் ஏர் வந்து நீங்களே ஈஸியாக கால்குலேட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னைக்கான இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருந்தது பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்னும் ஒரு நல்ல டாப்பிக்கோட இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோவோட மீண்டும் சந்திப்போம். பாய்.